ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபன் மேட்ச் அப்படின்ற ஒரு ஃபன் மேட்சை பற்றியும் ஹார்ட் மேட்ச் அப்படின்ற ஒரு டோர்னமெண்ட்டை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். காய்ஸ், இந்த ஃபன் மேட்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்துட மாதிரிங்க. கைஸ், இது நான் வெர்சஸ் என்ஓஜே ப்ரோ அப்படின்ட்டு வைக்கலான்ட்டு சோலோ வெர்சஸ் சோலோ போடலான்ட்டு இருந்தேன். நான் அப்படின்னு போடலான்னு நினச்சேன். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, நல்லா ஸ்குவாடு போட்டாங்க. ஸ்குவாடில் நாங்கள் மட்டும் நான் தமிழண்டாயசன்னு சித்து ப்ரோ தெரியுமா கைஸ்? இவர் சித்து ப்ரோ, அப்புறம் இன்னொரு ப்ரோ யாருப்பா அது, டிடி அபிஷேக் அப்படின்ட்டு ஒரு ப்ரோ. இவங்கெல்லாம் விளையாட வந்தோம். எதிர் டீமில் டிஎன் டெரரிஸ்ட்டு, நதீம் ப்ரோ, அப்புறம் நம்ம ஊர் ஜோக்கர் ப்ரோ, அருண் ப்ரோ, அப்புறம் வேறு யார், பவன் ப்ரோ. இவங்க 4 பேர் எதிர் டீமாப்பா. நான் தமிழண்டாயசன்னு, அப்புறம் ஆகாஷ் ப்ரோ, இவங்கெல்லாம் ஒரு டீமா. என்ன நல்லாகுது இவங்க அர்த்தம் அப்படின்ட்டு கேட்டேன். என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் ஓகே சொன்னீங்கல்ல அப்படின்ட்டாங்க. அதனால் நம்மளும் ஓகே சொல்லிட்டோம். கைஸ், இந்த ஃபன் மேட்ச் வேறு லெவலில் போயிட்டு இருந்துச்சு. கைஸ், நம்ம இப்போவே டோர்னமெண்ட்டை பற்றி சொல்லலாமா இல்லை அடுத்த வீடியோவில் சொல்லலாமா அப்படின்ட்டு சீக்கிரமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாரெல்லாம் நிறைய பேர் எதுக்கு ஓட் பண்ணிடுறாங்களோ அதை தான் நம்ம பண்ணுவோம். கைஸ், டோர்னமெண்ட்டில் கலந்துக்கிறதுக்கு நான் சொன்னேனே கைஸ், அதான் அந்த இது பண்ணணுன்ட்டு, அந்த ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பணுன்ட்டு சொன்னேனே கைஸ். அந்த ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புங்க மறக்காமல். ஐயோ அடிச்சிட்டாங்க. மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஃபோட்டோ நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் நெக்ஸ்ட்டு வீடியோ இன்றைக்கே போடுவேன், இல்லை இதிலே கூட கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இந்த 2 வீடியோவில் ஏதாவது ஒன்றுத்தில் நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கை கொடுப்பேன். என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சிபி ஆர்மி அப்படின்ட்டு போட்டிருக்கேன்னா இல்லை சிரநட் ஃப்ரீ ஃபயர் கேமிங் அப்படின்ட்டு போட்டிருப்பேன் கைஸ். அந்த குரூப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஃபோட்டோவையும், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் யாருன்னா ஒருத்தர்கிட்ட சொல்லி உங்கள் ஃப்ரெண்டு சப்ஸ்கிரைப் பண்ண ஃபோட்டோவையும் நீங்கள் அனுப்பிச்சி விடணும். இந்த வீடியோவிலே போட ட்ரை பண்ணுறேன். அது எப்படி போடணுன்னு நமக்கு தெரியலை, அதனால் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு தெரிஞ்சிருந்ததுன்னா நம்ம போட்டு வந்துடலாம். சரிங்க கைஸ், இந்த ஃபன் மேட்ச் 27 நிமிஷம் போச்சுப்பா. 27 நிமிஷத்துக்கு என்ன அதை பேசிகிட்டு இருக்குதோ தெரியல. இப்போது வேறு டைமே அவ்வளோ ஆகிட்டு இருக்குது. டைம் 27 நிமிஷம் இல்லைன்னா 30 நிமிஷம் கிட்ட போகும்னு நினச்சேன். கடைசியில் 27 நிமிஷம் சொல்லிக்கிறேன். பார்க்கலாம் எவ்வளோ நிமிஷம் ஆகுதுன்ட்டு. கைஸ், எல்லாம் மறந்துடாதீங்க, கண்டிப்பாக டோர்னமெண்ட்டில் ஜாயின் ஆகணும். கைஸ், உங்களுக்கு நீங்கள் பிடிச்ச ஸ்லாட்டில் இது பண்ணலாம். உங்களோட ஸ்லாட்லேயே நீங்கள் போய்ட்டு உக்காருவீங்க. நான் பர்சனல் நம்பரையும் வாட்ஸ்அப் அப்படியே வச்சுப்பேன். அந்த பர்சனல் நம்பரு நீங்கள் தருவீங்கல்ல, குரூப்பில் இருக்கும் பாருங்கள், அதை வச்சு ஃபஸ்ட்டு ஸ்லாட் யாரோ அவங்கள ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொடுப்பேன். இதுதான் ரூம் ஐடி பாஸ்வேர்டு அப்படின்ட்டு முதல்ல அவங்களுக்கு கொடுப்பேன். அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்லாட்டுக்கு திரும்பி கொடுப்பேன். ஃபஸ்ட்டு ஸ்லாட்காரர் எங்கேயும் நவரக்கூடாதுப்பா. யார் எந்தெந்த ஸ்லாட் ட்ரை பண்ணுறீங்களோ இங்கேயே போயிட்டாங்க. பாருங்கள் கைஸ், நம்மளை நாக் பண்ணிவிட்டு எமோட்டை போட்டிருக்காரு நம்ம பவன் ஒயிட்டி ப்ரோ. வேறு லெவலில் மேட்ச் போய்ட்டுருக்கு. அதோட டோர்னமெண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸாக சொல்லுறேன் கைஸ், ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட் அப்படின்றனால நம்ம 100 டைமண்ட்ஸ் தரப்போகிறோம். ஜெயிக்கிறவங்களுக்கு 100 டைமண்ட்ஸ் தரப்போகிறோம். 1 வீக்கில் தந்துடுவோம். மறக்காமல் எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. டோர்னமெண்ட்டில் மறக்காமல் போயாவும் அடிங்க. அதுக்கு சேர்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நான் கரெக்டாக சொல்லிடுறேன். முதல்ல நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். முதல்ல நீங்கள்
யூ சப்ஸ்கிரைப்டு அக்கௌண்ட் அப்படின்ட்டு இருக்கும். அதை ஃபோட்டோ பிடிங்க. அதை ஸ்க்ரீன்ஷாட் பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்புறமா உங்கள் ஃப்ரெண்டும் ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்பாரு. அதாவது என்ன ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னா அதான் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட். கைஸ் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இருக்க 30 மெம்பர்ஸும் ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணிங்கன்னா இப்போவே 30 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்காங்க. நீங்கள் உங்களோட 30 காண்டாக்ட் நம்பரையும் ஜாயின் பண்ணணும். அப்போ தான் டோர்னமெண்ட்டில் நீங்கள் ஆட் ஆவீங்க. இவர் தான் NOJ ப்ரோ, தெரியும்னு நினைக்கிறேன் ஏற்கனவே எல்லாருக்கும். அது வாங்க போடு, வேறு லெவல் ஹெட்ஷாட் கைஸ். ஆனால் ஹெட்ஷாட் கீழேன்னு காட்டுதான்னு தெரில. ஓ மை காட், ஹெட்ஷாட் கீழே காட்டல கைஸ். தெளிவாக திரும்பி கூட சொல்கிறேன் கைஸ், வேணுன்னா திரும்பி கூட சொல்கிறேன். என்ன பண்ணணுன்னா டோர்னமெண்ட்டில் முதல்ல ஜாயின் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் அப்புறம் உங்கள் ஃப்ரெண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறதையும் நீங்கள் அமுச்சு விடணும். எதில் அமுச்சு விடணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்கை தருவேன், அதில் அமுச்சு விடணும். கைஸ் இவர் அடிக்கும் போது நாக்கான ஒரு மலையை பட்டுருச்சு அப்படின்னு சொன்னார். ஓ மை காட், முடிச்சிட்டாங்க கைஸ். இந்த இதை பற்றி ஃபன் மேட்சை பற்றி பேசுகிறதா இல்லைன்னா டோர்னமெண்ட்டை பற்றி பேசுகிறதா அப்படின்ட்டு குழம்புது. திரும்பி கூட சொல்கிறேன். இப்போ டோர்னமெண்ட்டை பற்றியே சொல்கிறேன், இந்த ஃபன் மேட்சை பற்றி சொல்லலை. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்மளோட வீடியோ, அதாவது ஒரு பாஸ்ட் வீடியோவாக இருக்கட்டும், இந்த வீடியோவாக கூட இருக்கட்டும், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறத உங்களுக்கு அனுப்பிச்சி விட சொல்லுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வச்சுக்கிட்டு ஸ்க்ரீன்ஷாட் பிடிச்சி அனுப்பணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அது நீங்களும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பிடிக்கணும். எதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பீங்கள்ல, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பிடிக்கணும். சீக்கிரமாக வாங்க கைஸ். யாருக்கு ஃபஸ்ட் லாட் வேணுமோ அவங்க ஃபஸ்ட்டில் இது பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட்லேயே வந்துடுங்க கைஸ். நான் டோர்னமெண்ட்டில் விளையாடட்டா இல்லைன்னா ஸ்பெக்டாக் பண்ணட்டா அப்படின்ட்டு சொல்லுங்கள். டோர்னமெண்ட் தானேடா நாயே, நீ ஸ்பெக்டாக் தான்டா பண்ணணும், அப்போ தான்டா வின்னர் யாருன்னு தெரியும். அப்புறம் நீயே வின்னராக இருந்தால் எப்பட்றா நாயே அப்படின்ட்டு கேட்பீங்க. கண்டிப்பாக கேட்பீங்க கைஸ். நான் அப்படியே டோர்னமெண்ட்டுக்கு வந்தாலும் என்ன பண்ணுறது, எதுவும் சொல்லணும். இவருக்கு க்ளோவில் போட்டு அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா இவர் பாட்டு ஓடிக்கிட்டே இருந்தார். க்ளோவில் போட்டு மட்டும் ஓ மை காட் கைஸ், சொல்கிறேன் பாருங்கள் கைஸ். ஷேர் பண்ணுறத நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதையும் நீங்கள் அமுச்சு விட்ருங்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில். இதை பற்றி தானே கைஸ் பேசியிருந்தோம். அப்படியே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கை கீழே கொடுக்க ட்ரை பண்ணுறேன், இல்லைனா அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். மறக்காமல் குரூப்பில் சேர்ந்துருங்க. உங்கள் பர்சனல் நம்பருக்கு கில்ட் ஐடி மற்றும் பாஸ்வேர்டை உங்கள் பர்சனல் நம்பருக்கு அமுச்சு விடுவோம். நல்லா கரெக்டாக சொல்லிவிட்டேன், உங்கள் பர்சனல் நம்பருக்கு தான் நம்ம அமுச்சு விட போகிறோம் காய்ஸ். மறந்துடாதீங்க, உங்களோட பர்சனல் நம்பர் ஒருத்தருக்கா நம்பருக்கு அனுப்பிச்சி விடுவேன். என் நம்பர் தெரியாது அப்படின்ட்டுலாம் சொல்லாதீங்க. என்னோடய ஃப்ரெண்டு நம்பர் மூலியமாக தான் வருவேன். ஃப்ரெண்டு நம்பர்னால் நம்ம அத்தை பையன் அப்படின்ட்டு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அவரோட நம்பரில் தான் நான் வருவேன். எல்லாம் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பண்ண ஃபோட்டோவை மட்டும் அமுச்சு விட்ருங்கப்பா. அமுச்சு விட்டுட்டு நான் பார்ப்பேன். எப்படி பார்ப்பேன்னா கூகுளில் ஒரு ஆப் இருக்குது அதுக்குன்ட்டு. அந்த ஆப்பை யூஸ் பண்ணி நான் பார்ப்பேன். அந்த ஆப்பில் நான் பார்த்தா இது ஒரே ஒரு ஃபோனில் பண்ணதா இல்லை வேறு ஃபோனில் பண்ணதா அப்படின்ட்டு நான் தெரிஞ்சுப்பேன் கைஸ். நீங்கள் ஷேர் பண்ணணும். அது இல்லாத நீங்கள் ஷேர் பண்ணுறவங்களும் டோர்னமெண்ட்டில் கலந்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேருக்கு ஷேர் பண்ணணும். நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கை வச்சுக்கிட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும். இதெல்லாம் பண்ணால் தான் டோர்னமெண்ட்டில் ஜாயின் பண்ண முடியும் கைஸ். ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட்டுக்கே இப்படின்றியேடா நாயே அப்படின்ட்டு கேட்பீங்க கைஸ். வேறு ஒன்றுத்துக்காகவும் இல்லை, நமக்கு இன்னும் 50 சப்ஸ்கிரைபர்ஸ் வரவே இல்லை. நான் கொஞ்சம் முன்னாடியே வச்சுட்டேன். அதனால தான் நான் கொஞ்சம் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லி எழுதுறேன். நீங்கள் 30 பேர் ஒருத்தருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா ஒரு சிலர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அது மூலியமாக நம்ம 50 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துடும் கைஸ். கரெக்டாக 30 ஸ்லாட் ஃபுல் ஆயிடுச்சுன்னா கூட நம்ம டோர்னமெண்ட்டை பண்ணிடலாம்.
கைஸ் அப்புறமா 100 சப்ஸ்கிரைபர் வந்தால் இன்னொரு டோர்னமெண்ட் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா அது வந்து அக்டோபர் மாதத்துல இருக்குது. ஏன்டா நான் ஏன் அக்டோபர் மாதத்து இந்த மாதமே சொல்கிறேன் அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக கேட்பீங்க. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 15 அன்றைக்கி அப்துல் கலாமோட பிறந்தநாள். அப்துல் கலாமோட பிறந்தநாள் இருக்கட்டும், பரவாயில்ல. நம்மளோட பர்த்டேவும் அன்றைக்கி தான். நம்மளோட பர்த்டே அன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ண போகிறோம். 100 சப்ஸ்கிரைபர் நீங்கள் எனக்கு பர்த்டே கிஃப்டாக தரணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு 100 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுங்கள் போதும் கைஸ். நீங்கள் எனக்கு பர்த்டே கிஃப்ட் அப்படின்ட்டு சென்ட் பண்ணலாம், கமெண்ட்லேயே சென்ட் பண்ணலாம். நான் வந்து இத்தனை சப்ஸ்கிரைபர்ஸை கூப்பிட்டேன் அப்படின்ட்டு. கைஸ் இப்போவே சொல்கிறேன் கைஸ், நீங்கள் வந்து எத்தனை சப்ஸ்கிரைபரை கூப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பர்சன்டேஜை போடுவேன். 100%ல் நீங்கள் எத்தனை பர்சன்டேஜ் சப்ஸ்கிரைபர்ஸை கூப்பிட்டீங்க அப்படின்ட்டு நான் பார்க்கும்போது யார் அதில் நிறைய இருக்காங்க, நிறையன்னா யார் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸை கூட்டிகிட்டு வந்தாங்களோ அவங்களுக்கு எதனா ஒரு 100 டைமண்ட்ஸ் கிஃப்ட் இல்லைன்னா 10 ருபீஸ் ஆஃபர் அதுமாரி எதனா ஒன்று பண்ணித்தரும், கண்டிப்பாக பண்ணித்தரும். யார் வந்து 100%ல் 50%க்கு மேலே 50 சப்ஸ்கிரைபருக்கு மேலே யார் கூட்டிகிட்டு வரீங்களோ அவங்க தான் வந்து இதுக்கு செலக்ட் ஆவாங்க. கைஸ் நம்ம ஃபன்னான டோர்னமெண்ட்டை வைக்கலாமா இல்லைன்னா எப்படி வைக்கலாம் அப்படின்ட்டு சொல்லுங்கள். நீங்கள் எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்களோ நாங்கள் அப்படியே வைக்கிறோம். எப்படி வைக்கலாம், நம்ம வந்து ஃபன் டோர்னமெண்ட் அப்படின்னா லேண்ட்மேடை வச்சுட்டு லேண்ட்மேட் மேலே ஓட விடலாமா, அதை யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வின்னர் அப்படின்ட்டு வைக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் சண்டை போட்டுப்பாங்களே இப்போ முன்னாடி. இல்லை கைஸ் நம்ம நார்மல் டோர்னமெண்ட்டே வச்சுக்கலாம். நார்மல் டோர்னமெண்ட் தான் பெஸ்ட் அப்படின்னு நினைக்கிறேன். போய் அடிக்கிறவங்களுக்கு 100 டைமண்ட்ஸ் தரலான்ட்டு இருக்கேன். செகண்ட் வரவங்களுக்கு எதனா தரலாமா வேணாமா அப்படின்ட்டு நீங்கள் தான் டிசைட் பண்ண போகிறீங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் 1 வீக், ஒரு 1 வீக் 1.5 வீக்கில் இன்றைக்கி என்னப்பா டேட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி என்ன டேட் அப்படின்ட்டு. இன்றைக்கி நான் நினைக்கிறேன் 24 அப்படின்ட்டு நினைக்கிறேன். 24 அடுத்த மந்த்து 1க்குள்ளே நம்ம டோர்னமெண்ட்டை ரெடி பண்ணோம். அடுத்த மந்த் 1க்குள்ளே நமக்கு 75 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துடணும் கைஸ். 75 கரெக்டாக 75 கைஸ். இப்போது வந்து நமக்கு இப்போ கரெக்டாக எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியலையேப்பா. இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக டோர்னமெண்ட் இருக்கும். நான் இதுக்கு டைட்டில் டோர்னமெண்ட் அப்படின்ட்டே வைக்கிறேன். ஹவ் வில் பார்ட்டிசிபேட் இன் டோர்னமெண்ட் அண்ட் ஃபன் மேட்ச் அப்படின்ட்டு போடுறேன். இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோர்னமெண்ட்டில் எப்படி ஜாயின் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடுவுலையும் சொல்லியிருப்பேன், ஃபஸ்ட்லேயும் சொல்லியிருப்பேன், எங்கே வேணால் சொல்லியிருப்பேன். நீங்கள் தான் கவனமாக பார்க்கணும். கவனமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் டோர்னமெண்ட்டில் கலந்துக்க முடியும். அப்படி நீங்கள் கவனத்தை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா டோர்னமெண்ட் மிஸ் ஆகிடும் கைஸ். டோர்னமெண்ட் கண்டிப்பாக மிஸ் ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நான் சொல்லிட்டேன், கிளியராக சொல்லிடுங்க. அவ்வளோ கிளியராக சொன்னதும் பத்தலை அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் இன்னும் கொஞ்சம் கிளியராக கூட சொல்லுறேன். அடுத்த வீடியோவில் சொல்ல கூட ட்ரை பண்ணுறேன் கைஸ். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு 75 சப்ஸ்கிரைபர்ஸை கூட்டிகிட்டு வந்துடுங்க. கோடா ஷாப்பில் ஒருத்தருக்கு 50 டைமண்ட்ஸ், செகண்ட் வரவங்களுக்கு 50 டைமண்ட்ஸும், ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு 80 டைமண்ட்ஸும் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அப்படி 1ஆம் தேதி வரைக்கும் நமக்கு 50 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60 இல்லை 50 அது மாதிரி தான் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா என்ன பண்ணுறீங்க தெரியுமா, 50 சப்ஸ்கிரைபர் வந்தால் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் மட்டும்தான் கொடுக்கப்படும். அந்த 100 டைமண்ட்ஸ் மட்டும்தான் கொடுக்கப்படும். அதுவே நீங்கள் 75 சப்ஸ்கிரைபர்ஸை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ டைமண்ட்ஸ் வழங்கப்படும் சொல்லுங்கள் பார்க்கலாம். செகண்ட் வரவங்களுக்கு எவ்வளோ டைமண்ட்ஸு, 50 டைமண்ட்ஸ் கைஸ். நம்ம டைமண்ட்ஸே டாப்அப் பண்ணி தர போகிறோம், அதுவும் கோடா ஷாப்பில் டாப்அப் பண்ணி தர போகிறோம்.
கோடோஷாப்பில் வந்து ஃபஸ்ட்டுக்கு இல்லை எல்லாருக்கும் ஒரே அமௌண்ட்டில் கொடுக்கலாமா கைஸ்? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு 3 பேருக்கும் 50 டைமண்ட்ஸ் கொடுக்கலாமா, இல்லை ஃபஸ்ட்டுக்கு 100 டைமண்ட்ஸு, செகண்டுக்கு 50 டைமண்ட்ஸ் அப்படி கொடுக்கலாமா அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டுமே இல்லாமல் இந்த டோர்னமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ண நான் எத்தனை சொன்னேன்? 3 சொன்னேன். நான் ஃபஸ்ட்டு வந்து வாட்ஸ்அப் குரூப் வந்து கீழே லிங்க்கில் கொடுத்துருப்பேன். அதை வச்சுக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன சொன்னேன், வாட்ஸ்அப் குரூப் கொடுத்த பின்னாடி வாட்ஸ்அப் குரூப் கைஸ் டோர்னமெண்ட்டில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் சொன்னேன், யாருன்னா ஒருத்தருக்கு ஷேர் பண்ணோம். அப்புறம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதையும் ஃபோட்டோ பிடிச்சோம். முதல்ல நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கை கரெக்டாக ஜாயின் பண்ணிக்கணும். அது ஃபஸ்ட். செகண்ட் என்னது, யாருன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதை ஃபோட்டோ பிடிக்கணும். அது மட்டுமே இல்லாமல் செகண்டில் வேறு என்ன, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதை ஃபோட்டோ பிடிக்கணும். அப்புறமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒருத்தருக்கு ஷேர் பண்ணிவிட்டு அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதையும் ஃபோட்டோ பிடிக்கணும். இது நீங்கள் 2ஆவதாக செய்ய வேண்டிய வேலை. நீங்கள் 3ஆவதாக என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 2 பேரோட ஃபோட்டோவையும் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் குரூப்பில் அனுப்பிச்சி விட்டா உங்களோட பர்சனல் நம்பருக்கு உங்களோட ஸ்லாட் நம்பர், உங்களுக்கு என்ன ஸ்லாட் நம்பர் வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு செய்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்லாட் நம்பர், செகண்ட் செய்கிறவங்களுக்கு செகண்ட் ஸ்லாட் நம்பர், அப்படியெல்லாம் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச ஸ்லாட் நம்பரை சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஸ்லாட் நம்பரில் உங்களை போயிட்டு கைஸ். இப்போ நம்ம கூட வந்து வீடியோ கட் பண்ணும்போது லைனில் இருக்கார் நம்ம பிரியன் இருக்கார் லைனில். அவர் வந்து சைலண்ட்டாக இருக்க சொல்லிட்டு வந்துருக்கேன். அவர் கொஞ்சமாக சவுண்ட் விட்றாரு, பரவாயில்ல. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோர்னமெண்ட்டுக்கு சொன்ன 3த்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கைஸ் நம்ம எப்படி பண்ணலாம்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு 3 ப்ரைஸ் வந்து 50 டைமண்ட்ஸ் கொடுக்கலாமா, இல்லைன்னா 80 டைமண்ட்ஸ் ஒருத்தருக்கு 100 டைமண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ப்ளேஸ்க்கு 100 டைமண்ட்ஸும் செகண்ட் ப்ளேஸ்க்கு 50 டைமண்ட்ஸ் அப்படி கொடுக்கலாமா அப்படின்ட்டு சொல்லுங்கள். இல்லைனா 3 ப்ளேஸ்க்கும் 50 டைமண்ட்ஸ் கொடுக்கலாமா அப்படின்ட்டு சொல்லுங்கள். இது தவிர மீதி எதுவும் சொல்லாதீங்க. ஏன்னா நம்மளால் அவ்வளோதான் கொடுக்க முடியும். ஏன்னா 75 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தால் தான் இந்த மாதிரி 3 பேருக்கு கொடுக்குறதோ இல்லை 2 பேருக்கோ கொடுக்குறது. 50 சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டுமே வந்தாங்கன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் ஃபஸ்ட் ப்ரைஸ்க்கு மட்டும்தான் ப்ரைஸ் கொடுப்போம். இல்லைனா ஃபஸ்ட்டு செகண்டுக்கு 50 டைமண்ட்ஸ் கொடுப்போம். இதுதான் நம்ம கேம் ரூல்ஸு. கேம் ரூல்ஸ் இல்லை, நம்ம போடுற ஒரு ரூல்ஸு. அது உங்களுக்காக போடல, டோர்னமெண்ட்டில் ஜாயின் பண்ணுறதுக்காக போடுறேன். மறக்காமல் வந்து டோர்னமெண்ட்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணோம் அப்படின்ட்டு தெரியும்னு நினைக்கிறேன். எத்தனையோ முறை சொல்லிட்டேன். இதுக்கு மேலே சொன்னேன்னா என்னடா பைத்தியக்காரா திரும்பி நீ சொன்னதையே சொல்லிக்கிறியடா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக கேட்பீங்க. கைஸ் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எப்படி டோர்னமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் அப்படின்னு தெரியும். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் நம்ம ஜைட் ப்ரோ வராரா அப்படின்னு கேட்டுக்கலாம். பிரியான் ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் வரியாப்பா? ஓகே அவர் வராராம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தர் ஷேர் பண்ணோம். அவங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் பிடிக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணதை ஸ்க்ரீன்ஷாட் பிடிச்சி உங்களுக்கு அனுப்பிச்சி, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதையும் ஸ்க்ரீன்ஷாட் பிடிச்சி 2த்தையும் ஒன்றா அனுப்பணும் எனக்கு, சரிங்களா? அவர் ப்ரோன்னு கூப்பிட்றாரு, தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்ம அத்தை பையன்தான். நம்மளும் ப்ரோ அப்படின்னு கூப்பிட்டு அவரும் ப்ரோன்னே கூப்பிட்டு இருக்காரு. நம்ம பிரியன்னு கூப்பிட்டா கூட இதை பண்ணால் ஒரு ஃபஸ்ட்டே பண்ணார்னா ஃபஸ்ட்டு ஸ்லாட்டே அவருக்கு கிடச்சிடும். இன்றைக்கி நாளைக்கிலே ஃபஸ்ட்டு ஸ்லாட் வந்துடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ போட்டோன்னே ஃபஸ்ட்டு ஸ்லாட் வருதா அப்படின்ட்டு பார்க்கலாம். எந்தெந்த ஸ்லாட் புக் ஆகிருக்கு அப்படின்னு நான் தினமும் சாயந்தரம் 6 o'clock வந்து போட்டுருவேன். எந்தெந்த ஸ்லாட்டெல்லாம் புக் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா யாரெல்லாம் இந்தந்த ஸ்லாட்டை கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு தினமும் சாயந்தரம் 6 o'clock வந்து ஃபஸ்ட்டு ஸ்லாட் யார், செகண்ட் ஸ்லாட் யார் அப்படின்ட்டு எத்தனை ஸ்லாட் வந்துக்குதோ அத்தனை ஸ்லாட்டும் சொல்லிவிடுவேன். ஓ மை காட், செம கைஸ். இது மட்டுமே இல்லாமல் இந்த ஃபன் மேட்ச் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கும் சேர்த்து லைக்ஸை போடுங்க.
டோர்னமெண்ட்டை மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த டோர்னமெண்ட்டு அக்டோபர் 15 தான் இருக்கும், அது வரைக்கும் இருக்காது. அப்படி நீங்கள் 100 சப்ஸ்கிரைபர் எடுத்துன்னு வரதா இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் டைம் தரேன் நிறையவே. நீங்கள் 100 சப்ஸ்கிரைபர் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ரைஸ்க்கு வீக்லி மெம்பர்ஷிப்பும், செகண்ட் ப்ரைஸ்க்கு எதனா கொடுக்கலாம். நீங்கள் எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் கூட்டிகிட்டு வர முடியுமோ கூட்டிகிட்டு வாங்க. நம்ம வேறு லெவலில் நம்ம சேனலை தெரிக்க விடணும். நம்ம சேனலை தெரிக்க விடுறதை பார்த்து எல்லாம் இன்னோட இந்த சேனல் எவ்வளோ சின்ன சேனலாக இருந்துச்சு, இன்றைக்கி எவ்வளோ பெரிய சேனல் ஆகிருக்கு அப்படின்னு எல்லோரும் நினைக்கணும். கைஸ், இன்னும் யாரெல்லாம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரெண்டோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்டோட சேனல் பேர் வந்து சொல்லியிருப்பேன், அது நம்ம ஃப்ரெண்டோட சேனல் இல்லை, நம்ம ஃப்ரெண்டோட சொந்தக்காரோட சேனல். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஜோக்கர் சேனல். நம்ம ஒரு ஜோக்கர் சேனல். ஆம்பா, NOJ அப்படின்ட்டு சர்ச் பண்ணிங்கன்னாவே வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கைஸ், தினமும் 6 o'clock லைவ் இருக்கும் அவர் சேனலில், கண்டிப்பாக மறக்காமல் போயிட்டு பார்ப்பீங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். நமக்கு ஏதோ லைவில் ப்ராப்ளம் இருக்குப்பா, லைவே வரமாட்டேங்குதுன்றாங்க நிறைய பேர். கைஸ், நான் பார்க்குறேன் கைஸ், கூடிய சீக்கிரத்தில் லைவ் வரும் கைஸ், கூடிய சீக்கிரத்தில் வரும். கூடிய சீக்கிரம்னா ஒரு 2-3 நாளில் வந்துடும். ஏன்னா அது என்ன ப்ராப்ளம் அப்படின்ட்டு எனக்கும் தெரியல, பார்க்கணும். தலைவர் பிரியன் வந்து கொஞ்சமாக ஏதோ சவுண்டு படுறாருன்னு நினைக்கிறேன். கைஸ், இங்கே வந்து ஏதோ ஆயுதப்படை நிற்க வைக்கிற மாதிரி அப்படி லோவில் போட்டோம் ஃபன் மேட்ச்சில். நம்ம பிரியன் ப்ரோ தான் ஃபன் மேட்ச்னால் முதல்ல வருவார். ஏனோ தெரியல, நம்ம கூப்பிட்டு கூட அவர் வரல. கிளாஸ் ஸ்குவாடுக்கு கூப்பிட்டோம், அது ரூம் மேட்ச் இல்லை கிளாஸ் ஸ்குவாட் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பார் போல். ஆமாவா பிரியன் ப்ரோ? நான் கூப்பிட்டனே ப்ரோ பின்ன, அதான் ப்ரோ நானும் சொன்னேன் இப்போ. ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ. அங்கே வந்து ஃபேன் சத்தமாப்பா, அதனால் கேட்க மாட்டேங்குதான்ப்பா. ஓய் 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 போடு ஜம்புக்கு ஜெல்லோ. கைஸ், வேறு லெவலில் நம்ம 2 நாள் பண்ணிட்டோம் எப்படியோ. இந்த ஃபன் மேட்ச் மட்டுமே பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணாதீங்க. டோர்னமெண்ட்டுக்கு நான் சொன்ன விஷயத்தில் எது பிடிச்சிருக்கோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறது எப்படின்ட்டு கேட்பீங்க, டே நான் ஏன் எப்பட்றா கமெண்ட் பண்ணுறது அப்படின்ட்டு கேட்பீங்க. என்ன பண்ணுறீங்க, எல்லா கீழே வந்து நிறைய வீடியோ வரும், அதை அப்படியே தூக்கியே விட்டுன்னு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஒருமைப்பா லாஸ்ட்டில் வந்து கீழே வந்து கமெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு எதனா சொன்னீங்கன்னா எனக்கு மேலே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா நான் பார்த்துப்பேன். நீங்கள் 100 சப்ஸ்கிரைபர் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு போட்டிங்கன்னா அப்படி அந்த இது டைப் பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 SUB அப்படின்ட்டு போடுங்க. நான் 100 சப்ஸ்கிரைபரை கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்றதா இருந்தால் 100 SBC அப்படின்னு போடுங்க, இல்லைனா SBன்னே போடுங்க. அப்படி நீங்கள் 50 சப்ஸ்கிரைபர்ஸை தான் கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்னு போட்டிங்கன்னா 50 சப்புன்னு போடுங்க, SUBன்னு கூட போடுங்க, பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன். அப்படி முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 நாங்கள் என்ன சொல்கிறது, அங்கே யார், நாங்கள் ஹையும் இல்லை லோவும் இல்லை, நாங்கள் மீடியம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து 75 கூட்டிகிட்டு வாங்க. 75 கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா 3 பேருக்கு ப்ரைஸ் உண்டு, 3 பேருக்கு ப்ரைஸ் இருக்குது. அதுவே நீங்கள் வெறும் கைஸ், நம்ம டாப்அப் பண்ணுறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா என்னைக்கு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரில. அதுதான் நம்ம ஜயட் ப்ரோ கிட்ட சொல்லி தான் பண்ணணும், ஏன்னா அங்கே தான் கடை இருக்கும் டாப்அப் பண்ணுறதுக்கு. இங்கே நம்மளால் வீட்டிலலாம் பண்ண முடியாது நிஜமாக. நம்ம பிரியன் ப்ரோ கிட்ட வந்து காசை கொடுத்துட்டு வந்து, இந்தாப்பா பிரியன், இதை டாப்அப் பண்ணிட்டு வந்து அப்படின்ட்டு சொல்லிட்டோம்னா முடிஞ்சிச்சு. அவங்க UID கொடுத்துருவோம், கோடா ஷாப் மூலியமாக பண்ணி தந்துடுவார் தலைவர். அவர் என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு கேட்பீங்க, அவர் வந்து கோடா ஷாப்னா ஒரு கடையில் போயிட்டு பண்ணுவார். ஆமாம் தானே பிரியன்? கரெக்டாக சொன்ன பார்த்தீங்களா? ஓ மை காட், அடிக்கிறான்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓ பவன் ஒயிட்டியா, ஐயோ அடிக்கிறான்டா அப்படின்ட்டேன், சாரி கைஸ் சாரி. ஓஹோ ஓஹோஹோ, நம்ம வீட்டில் வேலை இருக்குது போல், என்ன பண்ணுறது தெரியல, வீடியோ வேறு கட் பண்ணிட்டுருக்கோம்.
வேலைலாம் இல்லைப்பா, நம்ம தம்பி தலைவர் வந்து வந்துட்டாரு. இப்போது நம்ம பிரியன் ப்ரோ பத்தாது அப்படின்ட்டு நம்ம தம்பி தலைவர் வந்துக்கிறாரு. ஓஹோ, நமக்கு வந்து சில ஃப்ரூட்ஸை கொடுக்கறதுக்கு தான் வந்துக்கிறாரு போல். ஆமாப்பா, ஆமாம், ஃப்ரூட்ஸ் தான் கொடுத்துக்கிறாரு. என்ன ஃப்ரூட்ஸ் அப்படின்னு கேட்பீங்க. வேறு ஒன்றும் இல்லை, போமோகிரானட் தான். போமோகிரானட்னா என்னடா அப்படின்னு கேட்பீங்க. மாதுளப்பழம், இந்த பழத்தை சாப்பிட்டா ரத்தம் வரும் அப்படின்ட்டு கொடுப்பாங்க. ஆனால் ரத்த கலர்லேயே இருக்குது, அதனால தான் சாப்பிட்றது. என்னடா பேச மாட்டேங்கிற அப்படின்னு கேட்பீங்களா? ஆமாம், கண்டிப்பாக கேட்பீங்க. நம்ம வந்து மாதுளை பழம் சாப்பிட்ருக்கோம், அதனால கொஞ்சம் பேச முடியல. பேசினா கஷாம்பூஷான்னு கேட்கும் சவுண்டு. நான் கட்சி தொண்டை சவுண்டு கூட கேட்கும், அதனால தான் பேசாமல் சாப்பிட்ணுக்கிறேன். சரி பரவாயில்ல அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்கேன். இப்போது அந்த போமோகிரானட்டை ஒதுக்கி வச்சுட்டு, ஓ மை காட் குளோவால போடியா இன்னாயா நீ. கைஸ், கிரானைட் போடக்கூடாது அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் கிரானைட்டே போடல. அவங்க பாருங்களேன் என்ன பண்ணாங்க, கிரானைட்டை தூக்கி விசிறி அடிக்கிறாங்க. உள்ள பக்கமாக ஒரே ஒரு கிரானைட் மட்டும் வந்துச்சு. நான் காலியாக ஆகிட்டேன்ப்பா. கைஸ், டோர்னமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க, போய் ஆச்சு ப்ரைஸ் எடுத்துகிட்டு போங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் கீழே கமெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது கைஸ். அதை நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நான் கன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியும். அப்படி நான் 100 சப்ஸ்கிரைபர்ஸே கூட்டிகிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். 100 சப்ஸ்கிரைபரை நீங்கள் கூட்டிகிட்டு வரத்துக்கு நான் டைம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். டைம் எத்தனை நாள் வேணும் அப்படின்ட்டும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அப்படி 100 சப்ஸ்கிரைபரை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்ம அக்டோபர் 15 அன்றைக்கி டோர்னமெண்ட்டை வச்சுக்கலாம். அன்றைக்கே ப்ரைஸை கூட கொடுக்க ட்ரை பண்ணலாம், இல்லைன்னா அக்டோபர் 16 கொடுத்துடலாம். கைஸ், இந்த மாதுளப்பழம் சாப்பிடுங்கிறேன். சரிங்க கைஸ், எல்லாம் மறக்காமல் இந்த டோர்னமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. நம்ம தான் டெத் ஆகினேக்கிறோம், இவங்கெல்லாம் வேறு லெவலில் அடிச்சுட்டு இருந்தாங்க. சரிங்க கைஸ், பாய் கைஸ்.